ஒரு நாள் 3 சிறிய பன்றிகள் தங்களுக்காக வீடு கட்ட முடிவு செய்தன. முதல் பன்றி சோம்பேறியாக இருந்தது. அது விரைவாக புல்லால் ஒரு வீடு கட்டியது. இரண்டாவது பன்றி கொஞ்சம் உழைத்தது. அது மரத்தால் ஒரு வீடு கட்டியது. மூன்றாவது பன்றி மிகவும் புத்திசாலி. அது கடினமாக உழைத்து செங்கல்லால் வலுவான வீடு கட்டியது. ஒரு நரி வந்து முதல் வீட்டை ஊதியது. அது உடனே விழுந்தது. பிறகு அது இரண்டாவது வீட்டையும் உடைத்தது. பிறகு நரி மூன்றாவது வீட்டை ஊத முயன்றது. ஆனால் அது வலுவான செங்கல் வீடு. எவ்வளவு முயன்றாலும் அது உடையவில்லை. நரி சோர்ந்து போய்விட்டது. 3 பன்றிகளும் அந்த வீட்டுக்குள் பாதுகாப்பாக இருந்தன. அவர்கள் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருந்தனர். நரி தோல்வியடைந்து அங்கிருந்து நடந்து சென்றது. முயற்சி செய்தவர்கள் வெற்றி பெறுவார்கள்.